நம்ம ஜெயிக்கிறோமா தோக்கிறோமாங்கிறது முக்கியம் இல்ல நண்பா, கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணமாங்கிறதா முக்கியம். தோத்தாலும் ஜெயிச்சாலும் சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள். வணக்கம்டா மாப்பிள்ள. ஓகே, நம்ம இப்போ கிளம்பியாச்சு. ஏலகிரி டு ஜலகம்பரை 37 கிலோமீட்டர் இருக்குது. ஆல்ரெடி நம்ம ஹில்ஸ்லேருந்து இறங்கியாச்சு. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16-17 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. போகிற ரூட்டு எப்படின்னு தெரியல, கூகுள் மாதாஜி இது நம்பி தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். எங்கேயாவது போட உன் மனசுக்கு எங்கே பிடிக்குதோ. என்ன தெரிகிறது? ஆக்சுவலி நாங்கள் ரிட்டன் சென்னை தான் போயிருக்கணும். சடன் பிளான் தான் ஃபால்ஸ் போயிட்டு போகலான்னு. ஸோ அதான் கிளம்பிட்டோம். ரூட் யாருக்கும் தெரியாது, கூகுளை நம்பி தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். கூகுள் எங்களை அலைய விடாதுன்னு நம்புகிறேன். எங்களை கரெக்டாக கூட்டிட்டு போயிட்டு கூகுள். ஓகே, ஓகே, ஸ்ட்ரைட்டாவே போயிடலாமே. கூகுள் மேப் போய் சொல்லாதடா. Turn left to Othapallam. ஓகே, Turn right. கூகுள் மேப் போய் சொல்லு. ரைட். Take the exit up right. ஓகே, தந்துள்ள உரியா உன்னை எப்படி வந்து பிடிக்கிறப்ப? Turn right. ஓகே, டேய் என்னடா? Turn left. ஓகே, என்னடா கூகுள் மேப் போய் சொல்லாத ஆண்டி. You have arrived at your destination. ஓகே, ஆர்ஐபி ஏரியா. மை காட். யார் வச்ச பிள்ளைங்க நம்ம பிரச்சனையை பூரா ஊர் ஊராக சுற்றி கடைசியில் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் நின்றுட்டுருக்கும்போது தம்பி தான் வந்து எங்களை இந்த வழியாக போங்கண்ணான்னு சொல்லி நாங்கள் இப்போ இந்த வழியாக போயிட்டுருக்கோம். இந்த ரூட்டை பார்த்தா இது ஃபால்ஸுக்கு தான் போதா இல்லை வேற எங்கே போகிறோமான்னு தெரியல. கண்ணு கட்டின தூரம் ஒரு ஃபால்ஸையும் காணும், ஒரு அதுக்கு போனால் ஒரு அறிகுறியும் இல்லை. ரோடும் அப்பா வெயில் வர மாட்டியாக பழக்குது. பேக் பெயின் பயங்கரமாக இருக்குது. எனக்கு என்ன 1 hour ஒரே இடத்த சுற்றிட்டு இருக்கும் போல தான் தெரியுது. பார்க்குற இடம்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. இதே இடத்த தான் சுற்றி சுற்றி வருமோன்னு மாதிரி தோணுது. இந்த ஊர் தலைவாசல் எங்கன்னு தெரியல, சுத்தி சுத்தி இதே தெருல ஓடிட்டு இருக்கேன். யார்கிட்ட இது வழி எப்படி போகணுன்னு கேட்கலான்னு பார்த்தா ரோட்டு ஒருத்தரையும் காணும், வீடு மட்டும் நிறைய இருக்குது. ஒன்றும் நாங்கள் கூகுளை நம்பி தான் போயிட்டே இருக்கோம், பார்க்கலாம். என்ன கூட்டிட்டு போய் பக்கத்து ஊர்ல சுத்தி காமிச்சு சொன்னாங்க. வண்டி வேணா ஒண்ணு வா போலாம். சரி கூட இருக்கு, வா போலாம். என்ன ஓகே, நம்ம இப்போ மெயின் ரோடு வந்துட்டோம். இன்னொரு 10 minutes தாங்க நம்ம ஃபால்ஸ் ரீச் ஆகிடலாம். போயிட்டு என்ஜாய் பண்ணலாம். 2000 years later. ஓகே, நாங்கள் ஜலகம்பாறை ஃபால்ஸ் வந்துட்டோம். இதுதான் அந்த என்ட்ரன்ஸு. பார்க்கிங் வண்டி லெஃப்ட் சைடு ஃபுல்லாக பைக் நிற்குது, ரைட் சைடு ஃபுல்லாக காரு. வண்டியை பார்க் பண்ணிவிட்டு மேலே போகலாம் வாங்க. இப்போ ஜலகம்பாறை ஃபால்ஸ் வந்துருக்கோம். ஸோ இதுதான் அதோட லொக்கேஷன். அங்கே ஒரு கோயில் இருக்குது. ஸோ அந்த படிக்கட்டு வழியாக தான் மேலே ஏறி ஃபால்ஸ் போகணும். அந்த ஃபால்ஸ் ஏறி டேய் சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன். அந்த ஸ்டெப்ஸ் ஏறி தான் மேலே போகணும். இப்போ தான் போகிறோம், வாங்க மேலே போய் பார்க்கலாம். நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும்.
சரி, நீங்கள் ஜலகம்பாறை வந்தீங்கன்னா லக்கேஜ்லாம் கொண்டு வந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. இங்கே 2-3 போட்டு இருக்கிறாங்க. ஸோ இவங்க வீட்டை லக்கேஜ் கொடுத்தா ஒரு 20 ரூபா கையில் கொடுத்தா மேலே உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு லக்கேஜ் கொண்டு வந்தால் எந்த ப்ராப்ளம் இல்லை. தைரியமாக நீங்கள் லக்கேஜ் கொண்டு வரலாம். தெரியுதா? பார்த்தது தெரியுது. ஃபால்ஸில் தண்ணி மேலேருந்து கீழே போய் கீழே வருது. அப்படியே கீழே போய் அப்படியே போகுது தண்ணி. அங்கே ஸ்டார்டிங்கில் ஒரு சின்ன ரிவர் கிராசிங் இருக்குது. இதை வந்து நீங்கள் ரொம்ப ஆபத்தான ரிவர் கிராசிங். இதை ஜாக்கிரதை நீங்கள் தாண்டணும். இப்போ தாண்டதை ஒரு பாருங்க. தெரியுது, நீ மூடு. பார்த்து ஸ்டெப்ஸ் பார்த்து வைங்க. ஸ்டெப்ஸ் அப்படியே மேலே ஏறி போயிட்டு இருக்காங்க எல்லாரும். ஃபால்ஸ் அங்கே தான் இருக்குது அந்த சைடு. அங்கே ஆமாம். ஆனா கொஞ்சம் சும்மா இருக்கியா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இவங்க தான் அந்த போட்டர். நல்லா பார்த்துங்க. உங்கள் கான்டாக்ட் டீடைல்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ரோலான் தமிழ் மோட்டோ vlog. அப்படியே ஃபோன் பண்ணிடுவாங்க. அமைதியா இருங்க. அங்க பாருங்க, அது அதுக்கு மேல அப்டேட். ரோலான் தமிழ் மோட்டோ vlog. ரோலான் கொஞ்சம் ரோலா என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது. ஆமா, பாத்துக்கோங்க. தமிழ் மோட்டோ vlog ரோல் பண்ணி விட்டுருங்க. என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா 10 rupees. எங்கள் டிக்கெட் வாங்கிட்டு அப்படியே எங்கள் மொத்த குரூப்புக்கு இவர் தான் ஸ்பான்சர் பண்ணுறாரு. ஸ்ரீராம் இவங்களே ஸ்பான்சர் எதாவது வேணும்னா இவரோட நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் என்ன ஸ்பான்சர் எதிர்பார்த்தாலும் இவர்கிட்ட இருந்து கிடைக்கும். இவர் கொஞ்சம் கோவக்காரு. ஏன்னா இவரும் ஒரு போட்டர் தான். ஜலகம்பாறை போட்டர். ஸ்டெப்ஸ் நம்ம ஏறலாம் வாங்க. ஏமா இங்க தம்பி வந்தானா? மன்னிச்சுக்கம்மா, தெரியாம வந்துட்டேன். எது அதுக்கு என்னப்பா? வேணாம், ரைட் விடு. ஐயோ, கடிக்க வந்துடும். ஆல்மோஸ்ட் ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோம். ஸோ அது தெரியுது பாருங்க ஃபால்ஸ். இன்னும் கொஞ்சம் ஸ்டெப்ஸ் தான் இருக்கு. இறங்கி திங்ஸ்லாம் இருக்க இடம் இல்லை. இங்கே ஒரு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண இடம் இருக்குது. மேலே போய் குளிக்கணும். நாங்கள் என்ன பண்ணுறோன்னா இப்படி இறங்கி போய் அங்கே இந்த பாறைக்கு பக்கத்தில் எங்கேயாவது லக்கேஜ்லாம் வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் பேராக போய் குளிச்சுட்டு வரலான்னு சொல்லிட்டு இந்த தண்ணியை தாண்டி நாங்கள் போக போகிறோம். ஸோ எங்களோட வந்து நவீன் பைக் ரைடரும் அந்த ரிவரை கிராஸ் பண்ண போகிறாரு. வாங்க ரிவர் கிராஸ் பண்ணலாம். பா, தண்ணி சில்லுன்னு இருக்கு. வலிக்குது, பார்த்து வா. நம்ம என்ட்ரன்ஸ் வரும்போது ஒரு டெம்பிள் பார்த்தோம்ல, ஸோ அந்த நாகராஜா டெம்பிள் நினைக்கிறேன். பெரிய லிங்கம் இந்த பெருசாக இருக்குது சார். இந்த பின்னாடி வியூலாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாக நல்லா வியூ. இது இங்கே இருக்க அனிமல் யாருன்னே தெரியல. மச்சான், ஐயம் ஒரு பார்த்தா போடா. ஓ
பெரிய ஃபால்ஸ் அதுதான் ஃபுல் வியூ. ஓகே